ஸோ நம்ம இது டைமிங்கும் வச்சுக்கலாம், அது பாட்டுக்கு ஹீட் ஏறட்டும். சம்திங் அபவுட் இந்த வாட்டர் ஹீட்டர் பற்றி பேசலாம். ஹலோ நண்பா நண்பி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ வெல்கம் பேக் டு சின்ன சேனல். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா உஷா வாட்டர் ஹீட்டர் தான் அன்பாக்சிங் பண்ண போகிறோம். 1500 வாட்ஸு. இது வாங்கினது ஃப்ளிப்கார்ட்டில், விலை வந்து 530. ஸோ பிக் பில்லியனில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கம்மியாகவே கிடைக்கும். ஸோ இப்போது வின்டரு, ஸோ பிக் பில்லியனை பார்த்தா நம்ம குளிக்காமல் இருக்க முடியாது. ஆல்ரெடி நான் வந்து பஜாஜ் வாட்டர் ஹீட்ரு, நோவா வாட்டர் ஹீட்டரையும் நான் வந்து அன்பாக்சிங் போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க போய்ட்டு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் வீடியோ லிங்க் கொடுத்துருக்கேன், அதை போய் பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து உஷா 1500 வாட்ஸு அது அன்பாக்சிங் பண்ணி எவ்வளோ நேரம் டைம் எடுத்துக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ப்ராடக்ட் வந்து பாருங்கள், இதுதான் உஷா வாட்டர் ஹீட்டர். பார்த்துக்கோங்க, மாடல் பார்த்துங்க, 2415 IH 2415. ஸோ 1500 வாட்ஸு, 2 இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து நான் மெயினாக எதுக்கு ஆர்டர் போட்டேன்னா, இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ ப்ராடக்ட் வந்து கரண்ட்டு பாசிங்கில் இருக்கா இல்லையான்னு சொல்லிவிட்டு இது ஒரு ஸ்பெஷலாக வந்து எல்இடி இண்டிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இதை வந்து நான் வாங்கியிருக்கேன் ப்ரிப்பேர் பண்ணி. ஸோ எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ ப்ராடக்ட் உள்ள என்ன இருக்குது? ஒன்றும் இல்லை, சிம்பிளாக வந்து ஒரு வாட்டர் ஹீட்டரு. நம்ம கையிலே பிடிச்சிருவாங்க, நமக்கு எதுக்கு கத்தி, நல்லவனுக்கு புல்லும் ஆயுதன்ற மாதிரி நமக்கு வாட்டர் ஹீட்டர் ஆயுதம் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஸோ சாக்கெட் பாருங்கள், 16 ஆம்ஸு. நார்மலாக நம்ம வீட்டில் செட் ஆகாது, இது வந்து பெரிய ப்ளக்கில் தான் செட் ஆகும். இதில் பெருசாக இல்லை. இப்போ வந்து உஷா வாட்டர் ஹீட்டரை வந்து இப்போ நம்ம தண்ணியில் டிப் பண்ணி எவ்வளோ நேரம் எடுத்துக்குதுன்னு நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ மெயினாக இந்த இண்டிகேட்டருக்காக நான் வாங்கினேன். ஸோ கரண்ட்டு போச்சுன்னா லைட் எரியும், அதனால் நம்ம வந்து ஆனில் இருக்கும்போது நம்ம கை வைக்க மாட்டோம். ஸோ இந்த இண்டிகேஷனை பார்த்தா நம்ம கை வைக்க மாட்டோம், அது ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனுக்காக இதை நான் வாங்கினேன். ஸோ வாங்க போகலாம், எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு நம்ம ஒரு 10 லிட்ரு எடுத்து அதே போல் எவ்வளோ நேரம் டைம் ஆகுதுன்னு பார்த்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஸ்பாட்டுக்கு வந்துவிட்டோம். ஸோ இங்கே பாருங்கள், பக்கெட் வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன், தண்ணி இருக்குது. கூட வந்து சேஃப்டிக்கு வந்து நான் குச்சி ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், தண்ணியை ஊற்றிட்டு இந்த குச்சியை வச்சு நம்ம ப்ளேஸ் பண்ணிவிட்டு ஷாக்கு அடிக்குதா இல்லையான்றது டெஸ்ட் பண்ணுறோம். ஆக்சுவலாக நீங்கள் டெஸ்ட்டு பண்ணாதீங்க, நான் சேஃப்டி மெஷர்மெண்ட்டுக்காக ஷாக் அடிக்குதா, சப்போஸ் நம்ம மறந்து கூட தண்ணி சூடாகிடுச்சான்னு கை வச்சு பார்த்துருவோம். ஸோ வைக்கும் போதும் இது ஷாக் அடிக்காது. ஸோ அதுவே வந்து நான் வந்து செக் பண்ணி காமிக்கிறேன். கூடவே வந்து எவ்வளோ நேரம் ஹீட் ஆகிறதுக்கு எவ்வளோ நேரம் டைம் எடுத்துக்குதுன்னு பார்க்கலாம். ஒரு 10 நிமிஷம் நான் வந்து கெஸ் பண்ணுறேன், 15 நிமிஷம் ஆகும்னு எதிர்பார்க்கலாம். சரி பார்க்கலாம் வாங்க. இப்போது இதில் வந்து தண்ணி ஒரு 10 லிட்ரு ஊற்றிக்கிட்டு 10 லிட்டர் தண்ணி ஊற்றியாச்சு. நீங்கள் இதிலே வந்து கிளிப்பு கொடுத்துருக்காங்க, அப்படியே கூட சைடில் மவுண்ட் பண்ணிக்கலாம். சரி, நான் வந்து எதுக்கும் சென்டரில் வந்து போட்டால் நம்மளுக்கு வந்து சீக்கிரம் வந்து தண்ணி வந்து ஹீட் ஆகிடும். இப்படி நம்ம சென்டரில் டிப் பண்ணி விட்டோன்னா, இப்படி சென்டரில் டிப் பண்ணி விட்டால் ஹீட் வந்து கொஞ்சம் நல்லா சீக்கிரமாக வந்து ஹீட் ஆகி நம்மளுக்கு அவுட்புட் கிடச்சி சீக்கிரமாக நம்ம குளிக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போகலாம். அப்படியே இப்படி சைடில் மவுண்ட் பண்ணி விட்டிங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் பக்கெட் வந்து உருகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நமக்கு எதுக்கு வம்பு தேவையில்லை, அழகாக ஒரு குச்சி எடுத்துக்கலாம், அப்படி வச்சுட்டு அப்படியே எடுத்து இப்படி சொருகிடலாம். எப்படி அழகாக அப்படி போட்டுட்டு இங்கே பாருங்கள், இதுதான் 20 ஆம்ஸ் சாக்கெட்டு. இது வந்து நார்மல் சாக்கெட் கிடையாது, இது வந்து இங்கே இருக்கு பாருங்கள், இதுதான் நார்மல் சாக்கெட்டு. ஸோ இதில் வந்து நம்ம போட்டோன்னா இடம் பத்தாது. அதே வந்து இது 20 ஆம்ஸ் பார்த்திங்கன்னா இதில் வந்து செட் ஆகும். ஸோ வந்து போட்டுட்டோம். நம்ம ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி டைமரும் பார்த்துக்கலாம், எவ்வளோ நேரத்தில் வந்து ஹீட் ஆகுதுன்னு சொல்லிவிட்டு. ஓகே மக்களே, இங்கே பாருங்கள், டைமர் வந்து செட் பண்ணி வச்சுக்கிறேன். நான் வந்து ப்ராடக்ட் ஆன் பண்ணும்போது டைமர் செட் பார்த்துக்கிறேன், எவ்வளோ நேரம் ஹீட் ஆகுதுன்னு பார்த்துக்கலாம். ஸோ இங்கே வந்து நான் ஆன் பண்ணுறேன், இங்கேயும் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். நான் வந்து ப்ராடக்ட் வந்து ஆன் பண்ணிட்டேன். ஸோ டைமர் வந்து இங்கேயும் சைடில் வச்சுக்கலாம், எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு சொல்லிவிட்டு. ஸோ பாருங்கள், இண்டிகேட்டர் வந்து எரியுது. ஆக்சுவலாக இந்த இண்டிகேட்டர் எரியறதுக்காகவே நான் வந்து இந்த ப்ராடக்ட் வாங்கினேன்.
ஏன்னா லைனில் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு இந்த இண்டிகேட்டரை பார்த்த உடனே நம்ம வந்து கை வைக்கிறது தவிர்த்துருவோம். லைனில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் வரும். ஸோ நம்ம இது டைமிங்கும் வச்சுக்கலாம், அது பாட்டுக்கு ஹீட் ஏறட்டும். சம்திங் அபவுட் இந்த வாட்டர் ஹீட்டர் பற்றி பேசலாம். சரி, ஓகே. இப்போ வந்து ஷாக் அடிக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீங்கள் ஒரு டெஸ்டர் ஒன்று எடுத்துக்காங்க. அதுக்கு முன்னாடி இது ஒர்க் ஆகுதானு செக் பண்ணிக்கோங்க. பிச்சா வருதா? லைன் வருது. அப்படியே இதில் வச்சு பார்க்கலாம் லைன் அடிக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு. அடிக்குதா மச்சான்? இல்லை. ஓகே, அப்போ இந்த ப்ராடக்ட்டு சக்ஸஸ்ஸு. கரண்ட் அடிக்கல. ஸோ நீங்கள் வந்து கை விட்டு பார்க்கலாம். அதிகமாக தான் இருக்குது. நீங்கள் யாரும் வந்து இதில் தண்ணியில் கை வைக்காதீங்க, ஒரு சேஃப்டிக்காக தான். நான் வந்து என் நண்பன் பக்கத்தில் இருக்கிறான், சப்போஸ் கரண்ட் அடித்தாலும் என்னை தூக்கி போட்டுருவான். இது என்னது லைன் ஆஃப் பண்ணிவிடுவான். ஸோ நான் வந்து கை வச்சு பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக கரண்ட் அடிக்குதுப்பா. அதாவது என்னன்னு தெரியல, கீழே வந்து நான் வந்து எர்த்திங் வந்து சரியில்லைன்னு நினைக்கிறேன். மறுபடியும் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். எதுவும் இல்லை. கீழே எல்லாம் தண்ணி இருக்குது. ஸோ தண்ணியிலேருந்து வைக்கிறதுனால நம்மளுக்கு எர்த்து ப்ரொடியூஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன். நான் இது மேலே வச்சுக்கிட்டு இப்போ வந்து கரண்ட்டு செக் பண்ணி பார்க்குறேன் அடிக்குதான்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து எனக்கு அடிக்கலை. ஸோ நம்ம வீட்டில் வந்து எர்த்திங் வந்து சரியாக இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இது 3 பின் இருக்குது. 3 பின்னில் எர்த் பின் வந்து எங்கள் வீட்டில் கனெக்ஷன் இல்லை. அதனால் எர்த்து வந்து அங்கே பாருங்கள், வெளியே வந்து நான் எர்த்து பின் வந்து நான் மேலே வச்சுருக்கேன். அதனால் எனக்கு ஷாக் அடிக்குது. கீழே வந்து தண்ணியோட கை வச்சா ஷாக் அடிக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், கீழே தண்ணி வச்சுன்னு கை வைக்காதீங்க. லைட்டாக எர்த்திங் அடிக்குது. இப்போ வந்து நம்மளுக்கு எர்த்து அடிக்கலை. தண்ணியும் வந்து சூப்பராக சூடு ஏறிச்சுப்பா. டைம் வந்து பாருங்கள், டைம் கம்மி, 2 நிமிஷம் 3 நிமிஷம் வெதுப்பாக சூடு ஏறிச்சுப்பா. மூக்கா ஸ்டாலின், வெதுப்பாக சூடு ஏறிச்சுப்பா ஸ்டாலின். என்னப்பா கரண்ட் தான் அடிக்குது. தண்ணியில் வச்சா அப்படி தான் மூக்கா. நண்பர்களே பாருங்கள், 4 நிமிஷம் ஆகுது. ஆனால் தண்ணி வந்து ஓரளவுக்கு சூடேறிச்சு. பரவாயில்ல, நம்ம ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணலாம். 5 நிமிஷம் ஆகிடுச்சு, பாதி சூடேறிச்சு. 10 நிமிஷம்னா கொஞ்சம் நல்லாவே வந்து சூடேறிடும். வெயிட் பண்ணுவோம் மக்களே. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்துக்கோங்க, ஒரு 9 மினிட்ஸ் ஆகிடுச்சு. தண்ணி வந்து பாருங்கள், இங்கே பாருங்கள் ரெவல்யூஷன் ஆகுது. இங்கே பாருங்கள் எவாப்ரேஷன்லாம் தெரியுது பாருங்கள். உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, பட் ஆனால் எவாப்ரேஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள். ஆமாம் தலைவர், எனக்கே கொஞ்சம் சர்ப்ரைசிங்காக இருக்குது. இங்கே பாருங்கள் 10 மினிட்ஸ் தான் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பார்த்தீங்கன்னா சூடு வந்து வேறு லெவலுங்க. எதிர்பார்க்கல. நான் வந்து நோவா பஜாஜை விட உஷா வந்து ரொம்ப ஸ்பீடாக இருக்குது. இல்லைப்பா, அதெல்லாம் இல்லை, அவ்வளோலாம் பயப்படாதீங்க. ஆனால் வந்து எவாப்ரேஷன் பாருங்கள், 10 மினிட்ஸு 10 லிட்டர் தண்ணி 10 நிமிஷத்தில் வந்து இங்கே பாருங்கள் எவாப்ரேஷன்லாம். இங்கே பாருங்கள், வாவ், அன்பிலீவபிள். பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள் எவாப்ரேஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கை வச்சு பாருங்கள் மூக்கன் ஸ்டாலின். ஓகே ஃபைன். 11 நிமிஷத்தில் எவாப்ரேஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ நான் இதுக்கு முன்னே வாங்கினேன் அந்த 2 வாட்டர் ஹீட்ரு, நோவா வாங்கினேன், அப்புறம் பஜாஜ் வாங்கினேன். எல்லாமே 1500 வாட்ஸ் தான். ஆனால் உஷா மாதிரி அவுட்புட் வரல. ஸோ இந்த 3த்தில் நான் வந்து உஷாவை தாங்க நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலே நான் எதிர்பார்க்கல. இங்கே பாருங்கள் 12 மினிட்ஸ் ஆகுது. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா எவாப்ரேட் ஆக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ நோவா வாட்டர் ஹீட்டர் வாங்கினேன் இதுக்கு முன்னாடி, பஜாஜ் வாட்டர் ஹீட்டர் வாங்கினேன். அதுவும் வந்து வீடியோ நான் வந்து முன்னாடி போட்டிருக்கிறேன். வீடியோ நம்மளோட சேனலில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன், போய் பாருங்கள். ஆனால் வந்து 3 வாட்டர் ஹீட்டரில் உஷா பெஸ்ட்டு, வேறு லெவலு. குயிக்காக வந்து ஹீட் ஆகுது.
என்ன ஒன்று, எர்த்திங்லாம் வீட்டில் வந்து பர்ஃபார்மன்ஸ் கரெக்டாக இருக்கணும். எர்த்திங் இல்லாமல் நீங்கள் கை வச்சிங்கன்னா லைட்டாக ஜில்னு அப்படின்னு சொல்லிட்டு அந்த லைட்டாக ஷாக் அடிக்குது. ஸோ எர்த்திங் வந்து கண்டிப்பாக இருக்கணும். எங்கள் வீட்டில் வந்து பாசிட்டிவ் நியூட்ரல் 2 மட்டும் தான் இருக்குது. ஆனால் எர்த்திங் வந்து இல்லை. அந்த எர்த்திங் வந்து டிஸ்கனெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதுவும் வந்து நான் ஃப்யூச்சரில் ரெடி பண்ணிவிட்டு நான் முதல்ல எர்த்திங்கை சரி பண்ணிவிட்டு நான் வந்து ப்ராடக்ட் போட போகிறேன். இங்கே பாருங்கள், இங்கே எடுத்துகிட்டு வாங்க. இங்கே பாருங்கள், தண்ணி வந்து பபுள்ஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தீங்களா? ஓகே, ஓகே, நம்ம இப்போ வந்து ஆஃப் பண்ணிடலாம். பண்ணிவிடுங்க. ஸோ கரெக்டாக வந்து 14 மினிட்ஸுங்க. தண்ணி வந்து நீங்கள் விளாவே ஊற்றிக்கலாம், அந்த அளவுக்கு சூடு. பாருங்கள், எவாப்ரேஷன்லாம் வேறு லெவலில் இருக்குது. ஒரு ஆள் வந்து விளாவே ஊற்றிக்கலாம். குழந்தைங்கன்னா கண்டிப்பாக 2 பேர் ஊற்றிக்கலாம். ஸோ ஹெட்ஸ்அப் USHA வாட்டர் ஹீட்டரு திருங்க. நண்பர்களே, சூப்பர் நண்பர்களே. ஃப்ரெண்ட்ஸ், 3 வாட்டர் ஹீட்டரில் இது தாங்க பெஸ்ட்டு. USHA தாங்க பெஸ்ட்டு. நோவா வாட்டர் ஹீட்ரு, பஜாஜ் வாட்டர் ஹீட்ரு, அதை கம்பேர் பண்ணும்போது இது ரொம்பவே குயிக்காக வந்து ஹீட் ஆகுது. ஸோ 3ல் நான் ப்ரிப்பேர் பண்ணுறேன். உஷாவை மட்டும் வாங்குங்க. ஸோ நோவா வந்து ஆவரேஜ் தான், பஜாஜும் ஆவரேஜ் தான். நான் வந்து இது ஏன் விலை அதிகமாக இருக்குன்னு தான் கொஞ்சம் கஷ்டப்பட்டேன். 530. ஆனால் இது பஜாஜ் வந்து 500, நோவா வந்து 380. பஜாஜ் நோவாவை கம்பேர் பண்ணும்போது நோவா பரவாயில்ல, அதுவே கொஞ்சம் சீக்கிரமாக ஹீட் ஏறிடுது. அது ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது உஷா வந்து வேறு லெவலு. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிக்கலனாலும் லைக் பண்ணுங்கள். அதே போல் தான் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிக்கலனாலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நான் வந்து வேறு வீடியோவில் உங்களுக்கு வந்து 3 வாட்டர் ஹீட்டரையும் போட்டு டைமர் செட் பண்ணி இவ்வளோ சீக்கிரம் ஹீட்டாக வந்து சூடியதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ அதுவரையும் உங்களிருந்து விடைபெறுவது அண்ணன் சின்ன சேனலில் MD. என் பேர் குமரன். ஸோ see you next video. தேங்க்யூ கைஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு மேலே நான் எத்தனை தடவை சொல்கிறதுன்னு தெரில. ஓகே, டாடா, ஹேட்ஸ் அப் டு உஷா.